பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாப்பாக்கத்தில் இருக்குது. நம்ம ஊருக்கு தான் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அதெல்லாம் வந்தால் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்கிற பார்க்க வந்திருக்கோம். இப்போ இவர் வந்து இந்த கட்டுறதுக்கு எவ்வளோ ஆச்சு இப்போ அதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து 30க்கு 45, 30 அடி ஆகலாம், 45 அடி நீளம் வச்சுருக்காங்க. கிழக்க மாதிரி வச்சு கட்டணும். ஷெட்டு வந்து கிழக்க மாதிரி வச்சு கட்டணும் வச்சுருக்கோம். இது வந்து கீழே வந்து மணல் கொட்டி மேலே சுத்திரம் பாருங்க 2 அடி கட்டிடணும். கட்டிட்டு இப்போ இந்த இதில் 1/2 இன்ச்சு கேப் நெட்டு ஃபுல்லாக அடி ஃபுல்லாக இருக்கும். பாம்பு ரொம்ப வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம். இதையே 2ஆக பிரிச்சுருக்கீங்க. இதுப்பா இப்போ இங்கே பிரிச்சிருக்கீங்க சின்ன கோழிலாம் இல்லை. பார்த்து அப்படி சொல்லுங்க உள்ளது. ஆமாம், சின்ன கோழி சின்ன கோழி அதுக்கு மேலே பெரிய கோழி மாறி வைக்கணும். 4 பார்ட்னர்ஷிப் பண்ணி வச்சுருக்கோம். 4 பார்ட்னர்ஷிப் பண்ணி இது மட்டும் கட்டுறதுக்கு வந்து 2.5 லட்ச ரூபாய் செலவாச்சு. இப்போ இந்த கோழிலாம் வந்து எத்தனை வேளை சாப்பாடு போடுவீங்க, என்ன சாப்பாடு போடுவீங்க? இது வந்து தீவனம் தான் வைப்போம். காலையில் ஒரு வேலையும் சாயந்தரம் ஒரு வேலையும். காலையில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அதில் வந்து 6 மணிக்கு ஓப்பன் பண்ணி வச்சிங்களேன், ஒரு 10 மணிக்கு வெளியே மேய்ச்சிட்டு இருக்கோம். அப்புறம் உள்ள அதே போயிடும். தீவனம் வச்சு வைப்போம். அதாவது தீவனம், அரிசி ப்ளஸ் அது புல் இருக்குது. புல் வெட்டி போட்டு வச்சுன்னா அது சாப்பிட்ருவோம். அது இல்லாமல் இங்கே இருக்கிற அந்த பூச்சி அதெல்லாம் இதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுருக்காங்க. ஆமாம், நிறையெல்லாம் இருக்கும். அதை சாப்பிடுவோம். அந்த இதெல்லாம் சாப்பிடுவோம். கோழிக்கெலாம் நோய் எதிர்ப்புக்கு என்ன பண்ணுவீங்க? நோய் எதிர்ப்பு சக்திக்கு நாங்கள் ஆரம்பத்துலேருந்து நம்ம களத்தூர் டாக்டர் மாட்டு டாக்டர் தான் எங்களுக்கு கோழி குஞ்சுலாம் கொடுத்தாரு. அவர் தான் எங்களுக்கு ஒரு ஃபாலோ பண்ணி சொல்லியிருக்காரு. 7 நாளைக்கு ஒரு கண்ணில் ட்ராப்ஸ் பண்ணணும். அது மாதிரி அது முடிஞ்சோடனே 14வது நாள் இப்போ ட்ராப்ஸ் பண்ணணும். 28 ட்ராப்ஸ் பண்ணணும். அப்புறம் 2 மாதம் கழித்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது மாதிரி அதுக்கு பிறகு 6 மாதம் ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் பண்ணணும். எல்லாமே தடுப்பூசி தான். வேறு எந்த மெடிசனும் கிடையாது. பின்னாடி வந்து சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை, தடுப்பூசி மட்டும் கோழிகளுக்கு தடுப்பூசி. சரி. இந்த கோழிலாம் ஃபுல் கோழி வளர்ந்து முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்? இது முழுசாக சேல்ஸுக்கு வர்றதுக்கு டைம் வந்து 6 மாதம் அதுக்கு மேலே தான் வரும். 6 மாதத்துக்கு 8 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு இப்போ இந்த ஒரு கோழியோட விலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ? நீங்கள் எப்படி செல் பண்ணுறீங்க? முட்டை ரேட்டு எவ்வளோ? கோழி வந்து அப்படியே உயிர் கோழி தான் கொடுத்துருவோம். நாங்கள் அது கட் பண்ணிலாம் தர்றதில்லை. ஒரு கோழி வந்து கிலோ உயிர் கோழி கிலோ வந்து 250 ரூபா கோழி கொடுத்துருவோம். முட்டை ரேட்டு 10 ரூபா. 10 ரூபா வரும். ஆமாம், இங்கே வந்து எல்லாம் வாங்கிட்டு போடுவாங்க. விற்பீங்களா இல்லை டீலர் யாருன்னா வருவாங்களா? இல்லை, நாங்களே நேரடியாக விற்கிறோம். கோயிலுக்கு வருவாங்க பக்தர்லாம் வராங்க. கன்னி கோயிலுக்கு வருவாங்க. ஆமாம், அவங்க வந்து வேண்டும்னு சொல்லிட்டு வந்து கோயிலில் வாங்கிட்டு போவாங்க. பட் வந்து ஒரு கோழி வந்து ஒரு கிலோ 250 ரூபா கொடுத்துருவோம். அது மாதிரி வெளியிலேருந்து வரவங்களுக்கு 250 ரூபா கொடுத்தா வாங்கி போடுவாங்க. அது மாதிரி முட்டையும் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு போடுவாங்க.
கோழிலாம் அந்த வெயில் காலம் மழை காலம் குளிர்காலம் இருக்குல்ல அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்த்துக்கிறீங்க கோழியை? வெயில் காலத்தில் என்பது இந்த தார்பாய் கட்டிடுங்களே இதெல்லாம் தூக்கி வச்சு மேலே கட்டி விடுவோம். வெயில் வந்து நல்லா வெயில் காலத்துல ஃப்ரீயாக இருக்கும், காற்று கோழிகள் ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம். மழை காலத்தில் வந்து நாங்கள் அப்படியே ஸ்க்ரீன்லாம் அவுத்து விட்டு பாதுகாப்பாக ஃபுல்லாகவே சுற்றிலும் கால் பண்ணிவிடுவோம். மழை தண்ணி குளிர் உள்ளே போகாத அளவுக்கு தண்ணியெலாம் உள்ளே போகாது. அதுதான் நாங்கள் ட்ரைனேஜ் வச்சு தான் வசதி வச்சுருக்கோம். அது மாதிரி குளிர் காலத்தில் நைட்டில் வந்து இது வந்து இறக்கி விட்ருவோம் தார்பாய். சரி சரி. இதோட சேஃப்டிக்கு என்ன பண்ணுறீங்க? இந்த கோழியோட சேஃப்டிக்கு வெளிலேருந்து எதுவும் வரக்கூடாது. வெளியிலேருந்து எல்லாம் இந்த நாயெல்லாம் வெளியே வரும். அதுக்குள்ளே ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கோம். சரி. இது 32 சென்ட்டு ஃபுல்லாக நான் ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஃபென்சிங் போட்டு அது மாதிரி நெட்டு கட்டியிருக்கோம். க்ரீன் நெட்டு சைடில் கட்டியிருக்கோம். அது மேலே பாம்புலாம் வரும். பாம்புலாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மீன் வலை இருக்குல்ல அதெல்லாம் சைடில் விட்டு வச்சுருக்கோம். விட்டு வச்சுருக்கீங்க? ஆமாம், சைடில் அப்படியே விட்டு கீழே விட்டுருக்கோம். வராது அப்போ? ஆமாம், பாம்புலாம் வரது வாய்ப்பு இல்லை. இந்த கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு இந்த ஐடியா எப்போ வந்துச்சு? நான் இந்த ஊர்லேயே மணப்பாறை தான் பிறந்தேன், இங்கே வளர்ந்தேன். இங்கே பக்கத்தில் செங்கல்பட்டு ஐடிஐயில் தான் பெட்ரோல் முடித்தேன். நான் வந்து எங்களுக்கு நெய்வேலி லிக்விட் கார்பரேஷனில் எனக்கு ஜாப் கிடச்சிது. அங்கே ஒரு 33 வருஷமாக ஒர்க் பண்ணேன். 33 வருஷம்? ஆமாம். ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் வந்து சரி ஊருக்கு போய் என்ன பண்ணலாம் ஒரு ஐடியா வந்துச்சு. சரி கோழி பண்ணை வைக்கலாமே, ஒரு மாட்டு பண்ணை ஒரு ஆட்டு பண்ணை வசதி வைக்கலாம். எனக்கு லேண்ட் ஒரு 5 ஏக்கர் இருக்குது. எனக்கு பம்ப் செட்லாம் இருக்குது, தண்ணி வசதிலாம் இருக்குது. அதில் புல் போட்டு மாட்டு பண்ணை வளர்க்கலாம், கோழி பண்ணை செய்யலாம், அதனால் ஆட்டு பண்ணையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அது நடுவில் தான் நாங்கள் வந்து அங்கே வேலை செய்யும்போதே நான் அங்கே அந்த கோழிக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க கடலூர் மாவட்டத்தில். இது மாதிரினா நான் பண்ணலான்னு. ஆமாம், அதனால் நான் ஒர்க் பண்ணும்போதே நான் அங்கே ட்ரைனிங் போனேன். ட்ரைனிங் போகும்போது அதை பற்றி ஆர்வம் இருக்கிறதால போய் பார்த்துட்டு வந்து சரி ரிட்டர்ன் ஆன பிறகு ஆரம்பிக்குன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் எனக்கு வந்துச்சு. அதில் நாங்கள் இது பராமரித்து சரி. எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க இந்த கோழி பண்ணை? நான் 2017 ரிட்டர்ன் ஆனேன். ரிட்டர்ன் ஆன பிறகு இங்கே வந்து 18 ஜனவரியில் ஆரம்பிச்சிட்டேன். நான் 2018 ஆரம்பிச்சிட்டேன். அப்போ ஒரு 3-4 வருஷமாக இருக்குது. 3 வருஷமாக இருக்குது. 3 வருஷமாக இருக்குது. தனியாக ஸ்டார்ட் பண்ணோன்னா இது என்னென்ன ப்ரொசீஜர்லாம் வேணும், என்னென்ன பண்ணணும்? அவங்க ஃபஸ்ட்டு கோழி வளர்க்கணும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஆர்வம் வேணும், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அதனால் எடுத்த உடனே ஒரு 1000 கோழி அவ்வளோ வாங்க முடியாது. செய்ய வேணாம். நீங்கள் 200 கோழி வாங்குங்க. 200 குஞ்சு வாங்கி அது ஒன்றா நாங்கள் தரோம். அந்த இது தரோம், பட்டியல் தரோம். பட்டியல்னா அந்த டீட்டெயில்ஸ் 7 நாளைக்கு ஒரு வாட்டி டாப்ஸ் போடுறது, 14, 28 நாள் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் பண்ணுறது, அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் டீட்டெயில்ஸ் தரோம். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிடும் கோழி எப்படி இருக்குது, அதில் நோயெல்லாம் சிலது வரும். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அது பிறகு நீங்கள் ஆர்வம் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் பட்ஜெட் எவ்வளோ ஆகும் இது ஃபுல்லாக? இப்போ குறைஞ்சது பட்ஜெட்டுன்னா ஒரு 10 ரூபாய் வேணும், 10,000 ரூபாய் வேணும். 10,000 இருந்தாலும் ஆமாம், இது பண்ணிடலாம், ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். ஆனால் 20 குஞ்சுங்களுக்கு மாட்டேன். ஏன்னா ஃபுல்லாகவே நீங்கள் அடுப்பு நெட்டு இருக்குல்ல, க்ரீன் நெட்டு ஃபுல்லாக கட்டு அதை வளர்த்து நீங்கள் பார்க்கலாம். வீட்டிலே கூட இது சின்னதாக முதல்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீட்டிலே கொஞ்சம் இடம் இருந்தால். ஆனால் கொஞ்சம் இடம் இருந்தால் நீங்கள் 200 குஞ்சு மட்டும் ஃபஸ்ட்டு வளங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட்டாக தனியாக பண்ணிக்கலாம். ஆமாம். கோழி குஞ்செல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? இதில் மொத்தம் எத்தனை கோழி குஞ்சு இருக்கும்? இப்போ இந்த கோழி குஞ்சு பார்க்குறது நீங்கள் வந்து 3 நாள் முன்னாடி தான் நாங்கள் தருமபுரிக்கு போயிட்டு பெண் நகரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம். 1000 குஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அதெல்லாம் தீவனம் வச்சு தண்ணியெலாம் வச்சுருக்கோம். அது சாப்பிட்டு பாருங்கள். ஆமாம். இது ரேட்டு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா? இப்போ நாங்கள் அங்கே தருமபுரியில் வாங்கும்போது 18 ரூபா ஒரு குஞ்சு. ஒரு குஞ்சு 18 ரூபா. ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டிங் தனியாக நாங்கள் காசு நம்மளே தான் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தோம். சரி.